ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் காலையிலே வேலை கடையில். ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன்னா, தம்பி காலையில் வரல. நான் தான் வந்து கடையை ஓப்பன் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி பெருக்கி சாமிலாம் கும்பிட்டுட்டு, சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே கஸ்டமர் வந்துட்டாங்க. ஸோ அதனால தாங்க நான் வீடியோ போடல. நேற்று சுத்தமாக வீடியோ போடவே முடியல. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்களே. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ப்ளீஸ் மக்களே, லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து லெமன் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னமோ வீங்கி இருக்குது. ஓகே, இல்லை, உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.